Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Back to another video. Last video ல பார்த்தீங்கன்னா கார்டேஜ் டாப் லோட் வாஷிங் மிஷின் பத்தி பார்த்திருந்தோம். ஸோ இன்னைக்கு சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு சத்யநாராயணன் சொல்லிட்டு ஒரு அருமையான நண்பர் ஒருத்தர் வராரு. ஸோ மறக்காம இந்த வீடியோ பாருங்க. வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷின் மாதிரி பார்க்க போகிறோம். இந்த டைமில் நிறைய எல்லாருமே டைமிங் இல்லை, எல்லாருமே மிஷின்ஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. எதனால இப்போ ஒரு துணி வாஷ் பண்ணோன்னா வாஷிங் மிஷின், ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்லீப் வேணும்னா ஒரு ஏசி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்னா டிவி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஜனங்க மக்கள் அடிக்ட் ஆகிட்டாங்க. அதனால என்ன இப்போ வாஷிங் மிஷின் நிறைய பேர் டவுட் இருக்கும், கையில் வாஷ் பண்ணுற மாதிரி நிறைய கஸ்டமர் சொல்கிறாங்க. சரி சார், இப்போ கையில் வாஷ் பண்ணுறதுக்கும் வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணுறதுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட் இருக்குது? கையில் வாஷ் பண்ணுறது கொஞ்சம் நம்ம அழுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்து நம்மளே நல்லா ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிடுவோம். ஆனால் மிஷினில் அப்படி தெரியாது, எல்லாமே ஈவனாக வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது கையில் துவைக்கிற அளவுக்கு மிஷினில் வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்குமா? வரும், சில மாடல்ஸ் இருக்குது. அதுக்காக இப்போ நம்ம சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். ஏன் இதில் மட்டும் ஏன் உங்களுக்கு அந்த பெனிஃபிட்டு என்ன பெனிஃபிட்டு, கையில் துவைக்கிற மாதிரி உங்களுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இப்போது சாம்சங் வாஷிங் மிஷினில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் என்ன லேட்டஸ்ட் மாடல் வந்துருக்கு? இந்த லேட்டஸ்ட் சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான். இது இப்போது 2021 உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் ecobubble டிஜிட்டல் இன்வெர்டர் வித் டைரக்ட் டிரைவ் மோட்டரோடு வருது. ecobubble வாஷிங் மிஷின் போகும்போது உங்களுக்கு அது ஒரு டெக்னாலஜி சார். ecobubble என்ன, இந்த டெக்னாலஜி என்ன நமக்கு யூசேஜ் அப்படின்னா, இதில் பார்த்து இந்த டிட்டர்ஜென்ட் கேபினெட்டில் 2 பப்ளர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, 2 வீல்ஸ் மாதிரி. ஓகே, இது நீங்கள் லிக்விட் போடும்போது சரி, டிட்டர்ஜென்ட் போடும்போது நல்லா கராய் வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோம் கிரியேட் பண்ணும். அதாவது 2.5, ஆமாம், பெனட்ரேஷன் 2.5 ஃபாஸ்டர் பெனட்ரேஷன் நடக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஃபோம் கிரியேட் ஆகும். அதாவது நுரையா, ஆமாம், நுரையா நல்லா கிரியேட் ஆகும். நுரையில ஏன் வாஷிங் நல்லா இருக்கும்னா, நம்ம எப்போவுமே வாஷிங் பண்ணும்போது வீட்டில் பக்கெட்டில் ஒரு 1/2 hour ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணும். ஏன்னா அழுக்கு பாதி அழுக்கு அந்த ஊற வைக்கும்போது போயிடும். அதுக்கடுத்து நம்ம லைட்டாக ஸ்க்ரப் பண்ணால் அந்த அழுக்கு சீக்கிரமாக போயிடும். அந்த கான்செப்ட் தாங்க இந்த வாஷிங் மிஷின். ஓகே ஓகே. ஜஸ்ட் இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பப்ளர் நல்லா கராய் வச்சு ஃபோம் கிரியேட் பண்ணி அதுக்கு அடுத்தது ட்ரம் என்ன பண்ணும், ட்ரம் டைமண்ட் ட்ரம். ட்ரம்மில் டைமண்ட் சிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் மேடும் ஒரு பக்கம் பள்ளமாக சிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த துணி சுற்றும் போது அந்த மேடும் பள்ளம் உரசி வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அழுக்கு ஸ்டெயின் ரொம்ப அழுக்கெல்லாம் இருக்கிறது, டஃப் ஸ்டெயின்ஸ் எல்லாமே கிளியரன்ஸ் ஆகிடும். இப்போ இதில் கொடுத்துருக்க மோட்டர் என்ன டெக்னாலஜி சார்? மோட்டர் டைரக்ட் டிரைவ், டிஜிட்டல் இன்வெர்டர் டைரக்ட் டிரைவ் சார். டிஜிட்டல் இன்வெர்டர்னால உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு நாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மலாக பெல்ட் டிரைவ்னா உங்களுக்கு பெல்ட் மற்ற மாடல் எல்லாமே பழைய மாடலில் சாம்சங்கில் கூட சரி, பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டோட வரும். இப்போ சாம்சங்கில் புதுசாக டைரக்ட் டிரைவ் கொடுக்குறாங்க. மோட்டருக்கும் உங்களுக்கு அந்த ட்ரம்முக்கும் ஃபுல்லாக டைரெக்டாக அட்டாச் ஆகிடும். ஓகே, பெல்ட் டிரைவ்னா நடுவு ஒரு பெல்ட் இருக்கும், பெல்ட் மூலமாக ரன் ஆகும். பெல்ட் மூலமாக ரன் ஆகும்போது ஸ்பின்னிங் ட்ரை ஆகிற டைமில் கொஞ்சம் வைப்ரேஷன் தெரியும். ஓகே ஓகே, சவுண்டு தெரியும். பட் இதில் வராது, அந்த சவுண்டு தெரியும். டைரெக்டாக அட்டாச் ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகுனா அந்த நாய்ஸ் வைப்ரேஷன் சுத்தமாக இருக்காது. அதாவது சாம்சங் டாப் லோட்ல டைரக்ட் டெக்னாலஜினால வைப்ரேஷன் நாய்ஸ் இருக்காது. டைரக்ட் டிரைவ் வித் இன்வெர்டர்னால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா எனர்ஜி சேவிங்ஸ் அதிகமாக இருக்கும், நாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே ஓகே. அப்புறம் சார் வேற என்ன சார்? பல்செட்டர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க சார். இந்த பல்செட்டர் சுற்றும் போது வாஷிங் மிஷின் ஆன் ஆகும்போது ஃபுல்லாக தண்ணி வந்ததா சில எல்லா மாடலுமே பல்செட்டர் சுற்ற ஆரம்பிக்கும். நீங்கள் இதில் என்னென்னா தண்ணி என்ட்ரி ஆகும்போது பல்செட்டர் சுற்ற ஆரம்பிக்கும் போது ஃபோம் நல்லா கிரியேட் ஆகும். அதனால் என்னன்னா துணி நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்போது தண்ணியோட உங்களுக்கு துணி மூவ் ஆகும்போது நல்லா டைமண்ட் ட்ரம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்க்ரப்பிங் ரொம்ப பெட்டராக இருக்கும். வாஷிங் குவாலிட்டி ஹைஜீனிக்காக இருக்கும். வேற என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது? அனதர் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சாஃப்ட் க்ளோசிங் டோர் வரும், ஆட்டோமேட்டிக்காக டோர் க்ளோஸ் ஆகும். ரெண்டாவது இந்த பேனல் இருக்குது இல்லையா, இந்த பேனல் எல்லாமே பேசிக் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் ஃப்ரண்ட் பேனல் வரும். இப்போ எல்லாமே கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கு, எல்லாமே பேக் பேனல் வருது. பேக் பேனல் வரதுனால நமக்கு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஈரத்துணி எடுக்கும்போது துணியில் இருக்கிற ஈரப்பதம் அந்த போர்டில் படாது. அதனால போர்டு கம்ப்ளைண்ட்ஸ் வராது, போர்டு நல்லா லைஃப் வரும். ஓகே ஓகே. என்னென்ன ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது சார்? இதில் ஈஸியாக இருக்கும் சார் ப்ரோக்ராம்ஸு. நீங்கள் நார்மலாக பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாலே நார்மலாக தான் ரன் ஆகும். எல்லா வாஷிங் மிஷினுமே ஒரு தடவை சோக் பண்ணும், ஒரு தடவை வாஷ் பண்ணும், 2 வாட்டி அலசும் சார். ஓகே, ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுத்துரும்.
இந்த வாஷிங் மிஷினில் வந்து நார்மலில் வந்து எப்போவுமே நீங்கள் ரெகுலராக. ஓகே சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ்லாம் என்ன சார்? இதில் வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க? மெயினான ப்ரோக்ராம்ஸ்லாம் என்ன சார்? இல்லை, மெயினான ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக எல்லா கஸ்டமர் வந்து நார்மலாக தான் யூஸ் பண்ணுவாங்க. துணி வந்து மிக்சடாக போடும்போது நார்மலாக தான் ரன் ஆகும். ஓகே. அடுத்தது ஆனால் குவிக் வாஷ் இருக்குது சார். குவிக் வாஷ்னால் கொஞ்சம் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ரொம்ப அழுக்கெல்லாம் இல்லை, அந்த மாதிரி டைமில் துணி கூட கம்மியாக இருக்குன்னா குவிக் வாஷில் நீங்கள் போட்டுக்கலாம். குவிக் வாஷ்னா இந்த குவிக் வாஷ்னால் கொஞ்சம் சீக்கிரமாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஒரு 30 மினிட்ஸ் வாஷிங் வரும். ஓகே ஓகே. டெலிகேட்ஸ் இருக்கும். டெலிகேட்ஸ்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான கிளாத்ஸு, சாரீஸு, பனியன் கிளாத்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் டெலிகேட்ஸில் போடலாம் சார். பெட்டிங்னா நீங்கள் பெட்ஷீட்டு, வீட்டில் பெட்ஷீட்டு இந்த மாதிரி. எவ்வளோ நேரம் சார் எடுக்கும் டைமிங் வந்து உங்களுக்கு 1 hour எடுக்கும் சார். ஓகே. இதில் ஜீன்ஸ் இருக்குது, எனர்ஜி சேவிங்ஸ் இருக்குது. எனர்ஜி சேவிங்ஸ்னால் நீங்கள் நார்மலாக துணி கம்மியாக போடுறது எல்லாமே நீங்கள் அதிலே யூஸ் பண்ணிக்கலாம். பவர் கன்சப்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து ஒரு வாஷ் பண்ணோம், ஒரு வாட்டி அலசும், ட்ரை பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சோக்கிங் டைமு கம்மியாக எடுத்துருக்கோம். டைமிங்ஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கோம். ஓகே. இதில் வந்து உங்களுக்கு ரின்ஸ் ப்ளஸ் ஸ்பின்னு தனியாக இருக்குது சார். உங்களுக்கு வெளியே நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் அலசிக்கலாம், அதே மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். அதான் கையால் துவைச்சிட்டு நீங்கள் அலசிக்கலாம், ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈகோ டப் க்ளீன் ஆப்ஷன் இருக்குது சார். நீங்கள் மந்த்லி ஒரு 2 times வந்து டப் க்ளீன் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு மிஷினோட லைஃப் நல்லாயிருக்கும். ட்ரம்மில் வந்து உங்களுக்கு வந்து அழுக்கு இருந்தாலும் வெளியே வந்து உங்களுக்கு கோடு மாதிரி வரும். எப்போவுமே வாஷ் பண்ணும்போது இன்னரில் வந்து க்ளீன் ஆகிடும். பட் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது, ரஸ்ட் மாதிரி ஆகும். அந்த டைமில் நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு 3 times 4 times வந்து ட்ரம் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃப் வரும் சார் ட்ரம்மில். ஓகே. அதில் ஆனால் வேறு எதுனா ஃபீச்சர்ஸ், முக்கியமான ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து 7 kgலேருந்து 14 kg வரலாம் வரும் சார். இதில் வந்து 8 kgலேருந்து உங்களுக்கு வைஃபை மாடல்ஸ் வருது. வைஃபை வீட்டில் வைஃபை இருந்ததுன்னா வைஃபையோட பெனிஃபிட் என்ன சார்? வைஃபைனா உங்களுக்கு சப்போஸ் வந்து மிஷின் ஆனில் இருக்குன்னா நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, சப்போஸ் வெளியே போகிறீங்க அப்படின்னா துணி நீங்கள் போட்டு ஜஸ்ட் நீங்கள் டேப் ஆனில் இருந்தாலே நீங்கள் காரில் போகும்போது இல்லைன்னா ட்ராவலிங்கில் இருக்கும்போதே நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். எல்லாரும் மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து காய் போட்டுக்கலாம். அதே வாஷ் பண்ணி கொடுத்துரும், ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஓகே ஓகே சார். ஓகே. அதில் இப்போ வாரண்டியில் எப்படி சார்? இதுக்கு வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்து உங்களுக்கு 20 years வாரண்டி சார். ஃபுல் மேனுஃபேக்சரிங் வாரண்டி வந்து 2 years வாரண்டி சார். 20 years வாரண்டி. நீங்கள் மற்ற பிராண்டில் போகும்போது எல்ஜி, அனதர் பிராண்ட்ஸ், வேல்ஃபுல், காட்ரேஜ், இந்த மாதிரி ஐஎஃப்பி, கோஸ், இந்த எல்லா பிராண்டுமே 10 years வாரண்டி தராங்க மோட்டருக்கு. சாம்சங்கில் மட்டும் 20 years வாரண்டி தராங்க சார். ஓகே. இப்போ இருக்கிற வாஷிங் மிஷின் டாப் லோடே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபாஸ்ட் மூவிங் எந்த பிராண்ட் சார் இருக்குது? ஃபாஸ்ட் மூவிங் வந்து பார்த்தீங்கன்னா டாப் லோடில் வந்து எல்லாமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான் சார். ஒரு தடவை வாஷ் பண்ணோம், 2 வாட்டி வந்து அலசும், ட்ரை பண்ணி கொடுத்துரும். கான்செப்ட் வந்து எல்லாமே வந்து தான். பட் என்னென்னா இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த சாம்சங்கில் இருக்குது. இந்த ecobubble டெக்னாலஜி வாஷிங் குவாலிட்டி வந்து உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். இதில் 73% வந்து லெஸ் எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி 20% வந்து ஃபேப்ரிக் கேர் இருக்குது. ஃபேப்ரிக் கேர் வந்து உங்களுக்கு வந்து நம்ம அந்த ஃபோம் கிரியேட் பண்ணி வாஷ் பண்ணுறதுனால அழுக்கு வந்து டஃப் ஸ்டெயின்ஸ் அதிகமாக கிளியர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் கேர் கிடைக்கிறது. ஓகே. டைமண்ட் ட்ரம்மு இது எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு அந்த 20% வந்து ஃபேப்ரிக் கேர். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 kgலேருந்து 14 kg வரைக்கும் அவைலபிள் இருக்குது சார். ஓகே. எல்லா வாஷிங் மிஷினுமே வந்து சாஃப்ட் க்ளோசிங் டோர் வருது சார். எல்லா கேஜிஸ்லையுமே வந்து அதே மாதிரி 9 kg 8 kgல வந்து ஒரு 2 மாடலில் வந்து ஸ்டீமோட வருது. ஸ்டீம் வேணும்னா நீங்கள் வந்து இப்போ சில்ட்ரன் கிளாஸு, பெட்ஷீட்டு, இந்த மாதிரி எல்லாம் கிளாத்ஸுக்கு வந்து ரொம்ப அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி ஆகாமல் நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் பேக்டீரியா எல்லாம் இருக்கும். அவங்களோட கிளாத்ஸ் வந்து ரொம்ப சின்ன சின்ன பேக்டீரியா அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஸ்டீம் வந்து ஆன் பண்ணி அதில் ரொம்ப ஸ்டீம் ஆவி க்ரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பேக்டரி இல்லாமல் 99% வந்து வைரஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர், இன்பில்ட் ஹாட் வாட்டர் வருதுங்களா? இன்பில்ட் ஹாட் வாட்டர் வந்து சில பிராண்டில் தான் இருக்குது சார். அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான். ஓகே சார். ஓகே சார், ரொம்ப நன்றி. உங்களுடைய நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிங்க டாப்போட பற்றி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்காக நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் பற்றி நீங்கள் ஒரு வீடியோ கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ.